Hey guys, welcome back to my channel. இது அவக்கின் லைஃப் தமிழ் வீடியோ பார்ட் 5. நான் இப்போ அவக்கின்ல இருக்கேன். என்னுடைய சிஸ்டர் ஆன்லைனில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது எனக்கு இன்னும் அந்த டெய்லி ரிவார்டு கொடுக்கல, ஏன்னே தெரியல. கொடுக்கவே மாட்டுறாங்க. அவக்கின் ஐ திங்க் ஐம் கோனா ரிப்போர்ட் யூ. ஓகே, கொடுக்கவே மாட்டுறாங்க. சாரி கைஸ், போன வீடியோவில் ஸ்டக் ஆகி மற்ற எல்லா வீடியோவுமே அப்படியே ஆயிடுச்சு. ஸோ நான் சோஷியல் ஸ்போர்ட்ஸ் போகலான்னு நினைக்கிறேன். சோஷியல் ஸ்பாட்ஸில் வேர்ல்ட் ஆஃப் டான்ஸ் ஸ்டேஜ் மேன். இன்னைக்கு நம்ம மேபி ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணலான்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலாம், நம்ம ஒரு கேர்ள் மாதிரி அவுட்ஃபிட் போட்டுக்கிட்டு எத்தனை பேர் நம்மக்கிட்ட ஃப்ரெண்டாக நினைக்கிறாங்க, ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாயாக இருக்கேன்ல, கஸ்டமைஸ் போகணும். கஸ்டமைஸ் என்னத்துக்கு, என்கிட்ட ரெடிமேடாகவே ஒன்று இருக்கு, அதான் கோல்டி ட்வின். டடான் டடான். சரி, இப்போ பாருங்க guys, நான் எப்படி மாறிட்டேன்னு. இப்போ யாராவது என்கிட்ட பேர் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஓ, கோல்ட் கலரில் கிஃப்ட். அங்கே போகலாம். முடியாது போல. ஸோ கைஸ், என்னுடைய சிஸ்டர் நான் இன்வைட் பண்ண சொல்கிறேன். அவங்க ஏன் என்னை இன்வைட் பண்ண மாட்டான்னு தெரியல. ஓவியா, யூ நாட் ரெக்கார்டிங். ஓகே, can you please invite me? இன்வைட் பண்ண சொல்லிட்டேன். வந்துருச்சு. ஜோஷுவா பிரிங்கலா, இது ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஸோ கைஸ், இப்போ இன்வைட் பண்ணிட்டா இப்போ நம்ம வந்துட்டு அவள் வீட்டுக்கு போய் பார்ப்போம் எப்படி கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்கான்னு, என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது. அவளுக்கு மட்டும் டெய்லி ரிவார்ட்லாம் நிறைய கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, தெரியல. இப்போ மேலே போகலாம். இந்த இருக்கிறா எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கா கரண்ட்டாக, அங்கே தெரியுது பாருங்கள். நான் அங்கே க்ராஸ் போடுறேன், தெரியுது பாருங்கள், எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கா. நான் ஆக்சுவலாக இது ப்ரஷ் போட்டே செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். எடிட் பண்ணிகிட்ருக்கா. இதுதான் என் சிஸ்டர், இதுதான் நான், இதுதான் வீடு. கச்சாமுச்சா கச்சாமுச்சா கச்சாமுச்சா. ஸோ அவள் கார்டன் நல்லாயிருக்கு. அவள் கார்டனை போய் சுற்றி பார்க்கலாம். மேபி அடுத்த எபிசோடில் நான் இங்கே வாங்கினாலும் வாங்குவேன்னு சொல்கிறேன். ஹே, இது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரைன்னு ஒரு யூடியூபர் இருக்கார். அவர் ஐ டிசைன் மைன்கிராஃப்ட் கார்டன் இன் ரியல் லைஃப்னு போட்டிருந்தாரு. அது என்னது பார்த்தீங்கன்னா, அவருடைய அவர் ரியல் லைஃப் கார்டனை அவர் மைன்கிராஃப்ட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இருக்குது அந்த ஏரியா மட்டும் நான் கிராஸ் வச்சுருக்கேன், அந்த ஏரியா மட்டும் அதே மாதிரி இருக்குது. ஆனால்
ஆனால் இவ்வளோ ஹைட்டாலாம் இருக்காது அது. ஸோ எங்கே ஓடுறான்னு தெரியல, நானும் போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டோன்ட் ஃபர்கெட் டு கமெண்ட். நான் இன்னும் ஏன் பாயாகவே இருக்கேன், கேர்ளாகவே இருக்கேன். Why Milwaukee, that's right. Dun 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 dun. Hi Golly. எடிட்டிங் பண்ணிட்டே இருக்கான்னு தெரியல. எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கா அவள் வீட்டை. இப்போ பாருங்க, இப்போதான் வந்தா திரும்பி எடிட்டிங்க்கு போயிட்டா. அந்த கிராஸ் வச்சிருக்கேன் பாருங்க, அங்கே இது பண்ணிகிட்டே இருக்கான்னு தெரியல. சரி, நான் இப்போ என்னோடைய இன்னொரு ஃப்ரெண்டு, அதாவது என் ஃபேனோடைய வீட்டுக்கு, என் ஃபேன் இருக்கிற இடத்துக்கு போகிறேன். என் ஃபேன் வந்துட்டு யாரோ ஸ்கெட்சி, ராம் ஸ்கெட்சி, அவர் பேர். அவர்கிட்ட போகிறேன். யாரோ என் ஃபேன். நீங்கள் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க? அச்சோ, ஹேங் ஆயிடுச்சு. ஆர்டர் ப்ளீஸா. ஹே ஃப்ரெண்ட் எங்கேயா? என் ஃப்ரெண்டு எங்கே? அந்த வருகிறாரு, அந்த டேட்டூ போட்டுக்கணும் இருக்காருல, அவர் தான் என் ஃப்ரெண்டு ராம் ஸ்கெட்சி. பிரீத்திகாவா? சரி, ஓகே, ஏதோ ஒன்று. எக்ஸப்ட் ஒருவேளை என் ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டோ இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஏன் அவங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரில் என் ஃப்ரெண்டு இருக்காருன்னு பார்த்துருந்தீங்கன்னா, அவரோட ப்ரொஃபைல் பிக்சரில் என் ஃப்ரெண்டு இருக்கார், அதாவது என் ஃபேன் இருக்காங்க. ஸோ நான் போய் சோஃபாவில் யாருப்பா இப்போது இது பண்ணுறா? வேலை யார் பண்ணிகிட்ருக்கா? வேலை யாருப்பா பண்ணிகிட்ருக்கா? அந்த வீடியோவானே. அண்ணே ஹேங் ஆயிடுச்சு. நவ் ரெக்கார்டிங் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். நான் ஃபார்மலாக உட்காந்துட்டுருக்கேன், அந்த ஸ்டைலாக உட்காந்துட்டுருக்காரு. ஏன்னா அவர் லெவல் 33 இருக்கார் இப்போது. நோட்டீஸ் பண்ணீங்களோ, நான் லெவலில் 3 இருந்தாலும் அந்த அண்ணாவில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பிளாக் கலர் பேண்ட்டு போட்டுக்கணும், மேலே எதுவும் போடாமல் இருக்கேன். அது டாட்டூ ஐயோ அது போடலையா? சரி ப்ரோ, கீப் ட்ரை பண்ணுற ரெக்கார்ட் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்போ. ஆமாண்ணே, பகலில் போய் உட்காந்துக்கலாம். யார் இந்த பிரீத்திகான்னு கேட்போம். ஓகே, அப்புறம் ட்ரை பண்ணலாம். ஓகே அண்ணே, இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோண்ணே. பிரீத்திகா ப்ரீஸ்டா
கா நே ஃப்ரெண்டுன்னு சொல்வாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஐ எம் யூடியூபர். எஸ், ஐ எம் யூடியூபர் அப்படின்னு சொல்கிறேன். சரி, இப்போ அண்ணன் ஏதோ அமைச்சிருக்காரு. என்ன அமைச்சிரு? வா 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 ஓகே வா. நீ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நான் ஒரு லைக் கொடுத்துட்டேன். யாருக்கு தெரியும் தமிழ் நேமா இருக்கே, தமிழ் நேமா இருக்கே. தமிழ் நேம் தான், அந்த பிரீத்திகான்ற பேர் தமிழ் பேராக தான் இருக்கு. சே அ நேமா? சரி நேம், பாய் நேம். பாய் நேம். ஸோ கைஸ், see you guys tomorrow. நாளைக்கு பார்க்கலாம் ஒரு பிராண்ட் நியூ வீடியோவோட. இன்றைக்கி நான் பார்ட் 3, பார்ட் 4, பார்ட் 5 பண்ணியாச்சு. ஓகே, பாய் ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய். See you soon. Peace out.